Let's cook. Let's eat. இப்போ வாங்க செட்டிநாடு ஸ்டைல் மிளகு பொடி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். 35லேருந்து 40 மோர் மிளகா, 1 கப் உளுந்தம்பருப்பு, 1/2 கப் பச்சரிசி. இந்த மோர் மிளகாலே உப்பு டேஸ்ட் இருக்கும், அதனால நம்ம வந்து தனியாக உப்பு சேர்க்க தேவையில்லை. அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வச்சுருக்க நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்க பச்சரிசியை சேர்த்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி வந்து கலர் மாறிடக்கூடாது, கொஞ்சம் சூடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் பொரிஞ்சாப்பில் வரும், அப்போ வந்து நம்ம எடுத்துடலாங்க. பாருங்க, நல்லா சூடு வர வறுத்தாச்சு, கொஞ்சம் பொரிஞ்சாப்பில் வந்துருக்கு பாருங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க உளுந்து சேர்த்து அதையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்க உளுந்து லேசாக கலர் மாற ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல வாசம் வரும், அதுதான் அதுக்கு கரெக்டான ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாங்க. இப்போ உளுந்தும் வறுபட்டுருச்சு, இதை நம்ம எடுத்துடலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க மோர் மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். சும்மா லேசாக வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இது லேசாக வறுபட்டுருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு தட்டில் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை சளிச்சு வச்சுக்கணும். பாருங்கள், இதை நம்ம அரைச்சாச்சு. ஆனால் இது வந்து இன்னும் நைஸாக அரைப்படலை, இந்த மாதிரி திப்பி திப்பியாக தான் இருக்குது. இதனால் வந்து இதை நம்ம வந்து சளிச்சுட்டு திருப்பி ஒரு தடவை அரைச்சிக்கலாம். இதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மிளகு பொடி ரெடி. இது வந்து சூடாக சாதத்தில் நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் பொரியல் இல்லைனா அவரைக்காய் பொரியல் செய்யும்போது இது அது மேலே தூவி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for watching. Let's cook. Let's eat. Bye bye.